தான் அழகாகிறான். தனது தங்கைக்கு தான் தந்தை என்று உணரும்போது அம்மாவின் அன்பையும் அப்பாவின் பாதுகாப்பையும் ஒரே இடத்தில் பெற முடியுமானால் அது அண்ணனிடத்தில் மட்டுமே. வலிக்காமல் குட்டுவது எப்படி என்பது தங்கைகளுக்கு மட்டுமே தெரியும். அதுபோல் வலிக்காமல் வலித்தது போல் நடிக்க அண்ணன்களால் மட்டுமே முடியும். ஒரு பெண் எவ்வளவு பெரியவள் ஆனாலும் தனது அண்ணனுக்கு என்றுமே குழந்தைதான். ஒரு பெண் தன்னுடைய குறைகளை பெற்றோர்களிடம் சொல்லுவாள், ஆனால் அவளுடைய ஆசைகளையும் கனவுகளையும் அவளுடைய அண்ணனிடம் சொல்லுவாள். அண்ணனின் அன்பு எப்பொழுதும் பாதுகாப்பு இருக்கும். தங்கையின் அன்பு எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே என் உள்ளத்தின் உயிரே, உயிரெழுத்துக்களில் முதன்மையானவனே அண்ணா. கடவுளிடம் வரம் ஒன்று கேளாமலே வரமாய் கிடைத்தவன் நீ அண்ணா. உறவாய் கிடைத்த உயிரே, கண்கள் மூடி உறங்கினாலும் கனவில் கூட கிடைக்காது. நீ எனக்காக நாவல் மரத்தில் ஏறி பழம் பறித்து கொடுத்தது. அப்பா மிரட்டியதால் பாயில் ஒளிந்து கொண்டது. உள்ளே பாசம் வைத்து வெளியில் வேஷமிட்டாய் அண்ணா. என்னை காணாமல் ஒரு நொடி கூட உன்னால் இருக்க முடியாது. உன் தின்பண்டங்களை எல்லாம் எனக்காக வழங்கினாய். மற்றவர்களிடமிருந்து எங்களை பாதுகாப்பதில் ஒரு தந்தையாக 3 அடுக்கு பாதுகாவலனாய் செயல்பட்டாய். உன் மீது நான் கொண்ட பாசம் கண்ணெதிரே தோன்றி மறையும் வானவில் அல்ல, கன நிமிடத்தில் கரைந்து போவது போல மறைந்து போக. என் அண்ணன் மீது நான் கொண்ட காதலை சொல்ல ஒரு கவிதை போதாது. சொல்லிக் கொண்டே சென்றால் பல யுகங்கள் வேண்டும். திருமணமானால் என்ன? என்றுமே என் வயது 5 தான். என் அண்ணனுக்கு பிடித்த செல்ல குட்டிதான். உன்னை என் திருமணத்திற்கு முன்பு வரை அண்ணா என்று அழைத்ததில்லை. திருமணத்திற்கு பிறகே உன் பாசம் எனக்கு புரிந்தது. உன்னை அண்ணா என்று அழைக்க வேண்டும் என உள்மனது நினைக்கிறது. குரல் வலை வரை வந்த வார்த்தை தொண்டை குழியில் சிக்கி தவிக்கிறது. அண்ணா என்றால் அந்நியமாகி விடுவாயோ என நினைத்து என்றுமே என் தோழனாய் கமலக்கண்ணா என்றே அழைக்கிறேன். கண்ணுக்கு புலப்படாத மூச்சுக்காற்று போல நான் தொலைவில் இருந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் தொலையாதது உண்மையில் நான் கொண்ட பாசம். என் உயிரே நீதானே அண்ணா. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.